நடிகர் மம்முட்டியின் நடிப்பில் திரையரங்குகளில் சக்கைப்போடு போட்ட கண்ணூர் ஸ்குவாட் திரைப்படம் ஓடிடியிலும் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. அதைத் தொடர்ந்து நடிகை ஜோதிகாவுடன் மம்முட்டி இணைந்து நடித்திருக்கும் காதல் தி கோர் திரைப்படமும் வெளியாகி இருக்கிறது. இத்திரைப்படத்தில் பேங்கில் வேலை செய்யும் மம்முட்டி தன் மனைவி ஜோதிகா மற்றும் மகள் அவர் தந்தை என ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். ஊருக்குள் நல்ல பெயருடன் இருக்கும் இவர் திடீரென இடைத்தேர்தலில் நிற்க முடிவு செய்கிறார். இந்த நேரத்தில் ஜோதிகா விவாகரத்து கேட்டு கோர்ட்டுக்கு செல்கிறார். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத மம்முட்டிக்கு இது அதிர்ச்சி அளிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 20 வருட தாம்பத்தியத்தை ஜோதிகா முடிவுக்கு கொண்டு வர சொல்லும் காரணம் மேலும் அதிர்ச்சி அளிக்கிறது. அதாவது தன்னுடைய கணவன் இன்னொரு ஆணுடன் உறவில் இருக்கிறார் என கூறுகிறார். இதை மறைத்து இத்தனை வருடங்கள் அவர் தன்னை ஏமாற்றி விட்டதாகவும் குற்றம் சாட்டுகிறார் ஜோதிகா. ஆனால் இது பொய் என்று மம்முட்டி வாதாடுகிறார். இப்படிப்பட்ட சிக்கலான வழக்கு எப்படி முடிகிறது என்பதுதான் படத்தின் கதை. மலையாள திரையுலகில் சூப்பர் ஸ்டாராக இருக்கும் மம்முட்டி இப்படி ஒரு கதையில் நடிக்க முன்வந்தது நிச்சயம் ஆச்சரியம்தான். ஆனால் ஆர்ப்பாட்டம் இல்லாத யதார்த்தமான நடிப்பை தரும் அவரை விட்டால் இந்த கேரக்டருக்கு வேற யார் நடித்திருந்தாலும் நன்றாக இருக்காது என்றே சொல்லலாம். சமூகத்தின் முக்கிய பிரச்சனையாக இருக்கும் ஒன்றை துணிச்சலுடன் பதிவு செய்ததற்கு இயக்குனரை பாராட்டலாம். அதிலும் குடும்ப பின்னணியில் இதை சொல்லியிருப்பது மிகவும் சிறப்பு. அந்த வகையில் மம்முட்டி சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்றால் ஜோதிகாவும் நிதானமான நடிப்பை கொடுத்திருக்கிறார். என்றாவது ஒரு நாள் அனைத்தும் மாறும் என்று காத்திருப்பது, ஆனால் கிடைக்காது என்ற பட்சத்தில் பிரிய முடிவெடுப்பது என காட்சிக்கு காட்சி ஜோதிகா தன்னை நிரூபித்திருக்கிறார். அதேபோன்று இசையும் கதைக்கு பக்கபலமாக இருக்கிறது. இப்படியாக தைரியமாக யாரும் பேச தயங்கும் ஒரு கதையில் துணிந்து நடித்திருக்கும் மம்முட்டி ஜோதிகாவுக்காக இப்படத்தை மீண்டும் ஒரு முறையும் பார்க்கலாம். ஆக மொத்தம் காதல் தி கோர் துணிச்சல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.